அடே பரவாயில்லப்பா லோனல்ஸ் நல்லா வந்துச்சுடா டீம்மேட் தேங்க்யூடா. ஸோ கைஸ் நம்ம என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு டீம்மேட் கிட்ட நம்ம கேட்டோம். டேய் கண்டென்ட் இல்லை என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டீம்மேட் கிட்ட கேட்டதுக்கு டீம்மேட் பார்த்தீங்கன்னா பட்டுன்னு ஒரே வார்த்தை முடிச்சிட்டான்பா. என்ன முடிச்சிட்டான்னு பார்த்தீங்கன்னா அவன் டேய் வாடா லோனல்ஸ் ப்ராங்க் ஒன்று பண்ணலாம், இப்போதைக்கு கண்டென்ட் எது கேட்ட அளவுக்கு எனக்கு எதுவும் ஐடியா இல்லை, அதனால நம்ம லோனல்ஸ் ப்ராங்க் பண்ணலான்னு கூட்டு போனோம். தரமாக வச்சு செஞ்சு விட்டான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 ரவுண்ட் போயிட்டான். எப்படியும் உனக்கு அடிப்பானுங்கடான்னு தெரிஞ்சே ஒருத்தன் ஆஃப்லைன் போயிட்டான்பா. பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் அவனை டஸ்டிகளை கீழே எடுத்துட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு அடி. இன்னொருத்தனை அடிக்கத்தாங்காட்டியும் எனக்கு மூச்சு திணற மாதிரி அப்படியே பேசுகிற பேச்சு மூச்சு திணற மாதிரி எப்படும் என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா. எப்படியாச்சும் முடிச்சாச்சு. நம்ம ஆப்போனண்ட்டில் டேஞ்சர் கேமிங் வந்திருக்கான்னு தெரிஞ்சோடனே அவன் ஆஃப்லைன் போயிட்டான். பார்த்தீங்களா, இதுக்காகவே நீங்கள் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் தரணும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம்மில் ஷார்ட் வைப்பேன், ஆஃப்லைன் போயிட்டானுங்க. இந்த பக்கம் தரமான ஆழ்த்தி முடிச்சிருக்கேன். ஸோ பை கைஸ்.